அன்னைக்கு ஒரு நாள் நான் மாடியில் உட்காந்து வேலை பார்த்துருந்தேங்க. அப்போ ஒரு ஃபோன் வந்தது. வாடா எங்கள் வீட்டுக்கு பெட்ஸ் எல்லாம் வளர்க்குற, நீ வந்து vlog எடுத்து போட யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்னு சொன்னான் ஃப்ரெண்டு. நானும் டப்புன்னு பைக் எடுத்துன்னு கிளம்பி அவங்க வீட்டுக்குள்ளே போனேன். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஃப்ளோரான் மீன் வளர்த்துருந்தேன். பெட்ஸ் வளர்க்குற ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க பார்த்துட்டு போங்க. புறாலாம் வேற லெவலில் இருந்தது. அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக வீடியோ எடுத்துட்டு அப்புறம் நம்ம ஒரு பப்பி இருந்தது, டாக் பப்பி. அது கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட்டு அப்புறம் நம்ம அந்த வீடியோ எடுக்க முடியல. அதனால நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் இவ்வளோ கலர் ஃபிஷ்லாம். அதை அப்படியே சேல்ஸுக்கு வெளில வச்சுருந்தோம். அதையும் வீடியோ எடுத்துட்டோம். அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபைட்டர் ஃபிஷ் கிஃப்ட் பண்ணாதாடா நீ யூடியூப் சேனல் தெரியும். உங்களுக்கு என்ன மாதிரி பெட்ஸ் வளர்க்க முடியும்னு